வணக்கம். நான் டாக்டர் ஸ்ரீலா, ஆயுஸ்ரீ ஆயுர்வேத ஹாஸ்பிட்டல், கொல்லம், கேரளா. சளி மற்றும் அதை தொடர்ந்து மூச்சு திணர், இருமல் போன்றவ குழந்தைகளையும் பெரியவங்களையும் ஒரே மாதிரி தொந்தரவு செய்யும் ஒன்றுதான். இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் நோய் தொற்று. ஆனால் இந்த பிரச்சனை பெரியவங்களை விட குழந்தைகள் தான் அதிகமா பாதிக்கிறது. இன்று குழந்தைகளில் சளி பிரச்சனையை பற்றி பார்ப்போம். பெரியவங்களை விட குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாததினால் சளி விரைவாக இருக்கலாம் மற்றும் இது இருமல், சுவாச சம்பந்த பிரச்சனைகளுக்கும் வழிவெக்கும். சாதாரண குழந்தைகளில் 2 வகையான சளி காணப்படும். ஒன்று பாக்டீரியா வைரஸ் மூலம், இன்னொன்று வந்த ஒவ்வாமை காரணமானது. தொற்று காரணமாக ஏற்படும் சளியில் நுரையீரல், தொண்டை மற்றும் மூக்கில் தொற்று ஏற்படும் செளியுடன் காய்ச்சலும் ஏற்படுத்தும். ஆனா அலர்ஜினால் ஏற்படும் செளி அவ்வளவோ தீவிரமான இல்லை. சுற்று சூழ்நிலைகளில் இருந்துதான் குழந்தைகளில் அலர்ஜி கஃப் ஏற்படுவதற்கு காரணம். ஆயுர்வேதத்தில் தசமூல கடுத்திரயம் கஷாயம், இந்துகாந்தம் கஷாயம், வாசாரிஷ்டம், கனகாசவம், சுவாசானந்த குளியா, தசமூல ரசாயனம், அகஸ்தி ரசாயனம், தாலிசாதி சூர்ணம் போன்ற இதுக்கு மிகவும் நல்லதுதான். வெளியில் இருந்து வரும் நோய் கிருமிகளால் நமது நுரையீரல் மற்றும் சுவாச கோளாவில் சளி ஏற்படுகிறது. இத்தகைய கிருமிகள் நம்ம உடலுக்குள்ள நுழையும் போது அவற்றை எதிர்த்து போராட நம்ம உடல் தயார் எடுத்துக்கொள்கிறது. இதுக்காக நிறைய சுரப்பைகள் சுவாச கோளாயில் இருந்து வெளியேறும். நுரையீரலுக்குள்ள கிருமிகள் எதிர்த்து போராடி அழிக்க உதவும். இதோட வேஸ்ட் சுருப்புகளுமா சேர்ந்துதான் சளி உருவாகிறது. இது மஞ்சள் மற்றும் அடர்த்தியாக இருக்கும். கபாக்கட்டுக்கு குறிப்பிட்ட வயது இல்லை. எந்த வயதினருக்கும் சளி உருவாகலாம். இந்த சளி நொமோனியாக மாறிக்க வாய்ப்பு இருக்கு. கபக்கட்டோட முதல் அறிகுறி காய்ச்சல் மற்றும் இருமல் தான். சரியான நேரத்தில் சிகிச்சை அணைக்கப்படவிட்டா நிலைமை மிகவும் சிக்கலா மாறும். காய்ச்சல் அதிகமா இருந்தால் குழந்தைகளுக்கு மூச்சு விடுவதற்கும் சிரமம் ஏற்படும். நெஞ்சு கூடைக்கும் வயருக்கும் இடையில் மூச்சு விடும்போது குழி விழுகலாம். மூக்க எரியும். மேலும் குழந்தைக்கு ஆக்சிஜன் அளவு குறைந்து உடல் நீல நிறமாக மாறிடலாம். சில குழந்தைகளில் இது அபஸ்மாரம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செளி சேராமல் தடுக்க மூக்கு சீட்டுவது நல்லது. ஆனா போர்ஸா மூக்கு சீட்டக்கூடாது. இது தலைவலி, காதில இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டதுக்கு காரணமாகலாம். சில குழந்தைகளுக்கு பால் அலர்ஜி இருந்தாலும் இந்த பிரச்சனை ஏற்படலாம். பால் ஒவ்வாமை இருந்தால் பால் தவிர்க்கலாம். குழந்தைகளுக்கு பால் சீக்கிரம் ஜீரணமாகிறதுக்கு பாலிலே தண்ணி கலர்ந்து கொடுப்பதுதான் நல்லது. சளி சைனஸ் பிரச்சனை உள்ளவங்களில் துளசி, கற்பூரவல்லி, மஞ்சள் மற்றும் வேப்பிலை போட்டு ஆவி பிடிப்பது நல்லது. வெதுவெதுப்பான தண்ணீரில் உப்பு போட்டு வாயில் உட்கொள்ளுவதும் ரொம்ப நல்லது. துளசி சாறில் தேன் மிக்ஸ் பண்ணி தினமும் ஒரு 3 வேளை சாப்பிடலாம். நோய் தொற்றுக்களை எதிர்த்து போராடுவதற்கும் சளி மற்றும் இருமலுக்கும் இது மிகவும் நல்லது. துளசி சார் மற்றும் கற்பூரவல்லி சார் சம அளவில் எடுத்து தேனில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவதும் நல்லது. இது 2 வயது மேற்பட்ட குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கும் மிகவும் நல்லது. அதே போல் பாலிலே மஞ்சள் மற்றும் மிளகு கலர்ந்து குடிக்கலாம். துளசி மற்றும் கற்பூரவல்லி நல்ல நசுக்கி சுத்தமான துணையில் கட்டி அதை லேசா சூடு பண்ணி குழந்தையில் நெஞ்சு பகுதியில் ஒத்தளம் கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு தொடர்ந்து காய்ச்சல், சளி மற்றும் இருமல் இருந்தால் ஆரம்பத்திலே மருத்துவரிடம் காட்ட வேண்டும். பார்மசியில் இருந்து சிறப்புகள் மற்றும் ஆன்டிபயோட்டிக்குகளும் வாங்கி குழந்தைகளுக்கு கொடுப்பது நல்லதில்லை. காரணம், குழந்தையை நேரடியாக பரிசோதிச்ச பின்னர் தான் எந்த மருந்தை உட்கொள்வதும் என்பதை டாக்டர் டிசைட் பண்ணும். உங்கள் குழந்தைகளுக்கு சளி, இருமல் மற்றும் மூச்சு திறன் இருந்தால் உடனடியே டாக்டரை கன்சல்ட் பண்ண வேண்டும். இனி ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரைக்கும் நன்றி, வணக்கம்.